நம்ம ஏலகிரியில நீங்க டிஃபரெண்டான ஸ்டே எதிர்பார்க்கறீங்களா? இது ஒரு தரமான ஸ்பாட். அட ஆமாங்க, இன்னைக்கு நம்ம ஏலகிரியில இருக்க கிராஃப்ட் ஏலகிரிக்கு தான் வந்திருந்தோம். இங்க ரொம்பவே டிஃப்ரெண்டான விதத்துல ரூம் ஸ்டேஸ் இருக்கு. ஏ ஃப்ரேம்ல தான் நாங்க ஸ்டே பண்ணியிருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்க கப்பிள்ஸா வரீங்கன்னா இது செம்ம ஸ்பாட்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் டோம் ஸ்டே. இதுல நீங்க தாராளமா 3 பேர் வரைக்கும் ஸ்டே பண்ணலாம். அந்த ஸ்டே ரூமோடைய லுக்கே வேற லெவல்ல இருக்குன்னே சொல்லலாம். என்னுடைய ஃபேவரட் அப்படின்னா இந்த ட்ரீ ஹவுஸ் தான். ஒரு ட்ரீக்கு நடுவுல ரொம்பவே செம்மையா இருந்துச்சு. இங்க இருந்து பார்க்கும்போது அந்த வியூ பாயிண்ட் வேற லெவல்ல இருந்துச்சுன்னே சொல்லலாம். இங்க நைட்ல கேம்ப் ஃபயருமே நடக்கும். இங்க ஃபுட் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. நைட் டைம் வியூமே செம்மையா இருந்துச்சு. ஓவராலாக நாங்கள் பார்த்ததுலே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் டிஃப்ரெண்ட்டான இடத்துல ஸ்டே பண்ணணும்னா இது ஒரு பெஸ்ட் ஸ்பாட். மோர் டீட்டெயில்ஸ்க்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம வீட்டு பையனை